ரெடில்ஸ்ல இருக்கக்கூடிய Madrasbikecare ஷாப் தாங்க வந்திருக்கும். ஓல்டு புல்லட்ல இருந்து லேட்டஸ்ட் புல்லட் வரையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க ஷாப் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ப்ரோ 4 இயர்ஸா நம்ம தொடர்ந்து வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் ஸ்பெஷல். ஃபர்ஸ்ட் விஷயம் பாத்தீங்கன்னா இது தளபதியோட ட்ரீட்னே சொல்லலாம். ரீசெண்டாக விஜய் சார் வந்து டிவிக்கு கட்சி ஆரம்பிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த தீமில் கஸ்டமைஸாக ஏர் பேஸ்ட் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, மேலே பிபிஎஃப் பண்ணியிருக்கு. ஸோ அஜித் சார் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரேசிங்கில் கலக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் ரேசிங்கில் ஜெயிச்சு அதே தீம், அந்த போஸ்ட் காரில் இருக்க அதே தீமை வந்து பைக் கொண்டு வந்திருக்காங்க. இது மொதல் பைக் கிடையாது, இது ரெண்டாவது பைக் அதே மாதிரி ரெடி பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்தது இங்கே பாருங்க, இந்த பைக்கு வேற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ப்ரீமியமான கஸ்டமர் கேட்குறீங்க, நல்ல குவாலிட்டியாக கேட்குறீங்க. மோனோகிராமில் பிராஸ் தானே ப்ரோ இது? இல்லை, ராயல் என்ஃபீல்ட்லேயே பிராஸ் மாடலில் வர்றது. ஓகே ஓகே. ஸோ மோனோகிராம் எல்லாமே பியூர்லி பெயிண்டிங். ஓகே, எல்லாமே ஆர்ட் பேஸ்ட் பெயிண்டிங். இது இல்லாமல் உத்தரப்பிரதேஷ்ல இருந்து ஒரு ஓல்டு புல்லட் வந்திருக்கு, கஸ்டமைஸாக ஒரு புல்லட் ரெடி பண்ணியிருக்காங்க. நிறைய நம்ம புல்லட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரோ நம்ம கிட்ட அஜித் சார் தீமும் இருக்குது, விஜய் சார் தீமும் இருக்குது. ஸோ நீங்கள் அஜித் ஃபேனா விஜய் ஃபேனா? சிகைஸ் நம்ம வந்துட்டு ரெண்டுமே நம்ம ஃபேன்ஸ் தான். பிகாஸ் அவங்களோட இதுவும் பார்க்குறோம், இவங்களதும் பார்த்துட்டு இருக்கோம். கைஸ், வெல்கம் டு Madrasbikecare அண்ட் ARK Diaries. இன்னைக்கு வந்துட்டு தளபதி எபிசோடும் சொல்லலாம். அதை வேற விதமாக சொல்லணும்னா, ஸோ ARK Diaries யூடியூப் சேனல் 300K, அதாவது 3 லட்சம் சப்ஸ்கிரைபர். கங்க்ராச்சுலேஷன். பிகாஸ் இவங்க வந்து ஸ்கிராப்லேருந்து, பிகாஸ் ரொம்ப பேருக்கு இப்போ தெரியலாம், லைக் ஆனந்த் ப்ரோ ARK Diaries சொல்லிட்டு வந்துட்டு சில கராஜில் வந்துட்டு வீடியோஸ் போடுறாங்க, ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, ஆல் ஓவர் இந்தியாவில் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிரதர் வந்துட்டு ரொம்ப ஸ்கிராப்லேருந்து ரொம்ப ஒரு பேஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கு. பிகாஸ் இன்றைக்கி இல்லவங்களுக்கு தெரியாது, பிரதர் போகிறாப்புல அங்கங்கே வீடியோ போடுறாப்புல, மேபி ப்ரொமோஷனில் கிடச்சிரும் அப்படின்னு. பட் ஸ்கிராப்லேருந்து 3 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு வந்து நம்ம கராஜ், இன்றைக்கி இந்த கராஜ் இப்படி இருக்குது. பிகாஸ் அந்த புண்ணியத்தில் நம்ம இன்றைக்கி ஓரளவுக்கு கஸ்டமைஸ் ஸ்டூடியோவில் நிற்கிறோம். அதுக்கு முன்ன வந்துட்டு நம்மளோட பைக் கராஜ் சர்வீஸ் சென்டர், அதாவது வந்துட்டு நார்மல் பைக் மெக்கானிக் செட்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. நம்ம வந்து ஒரு புல்லட் வச்சு மட்டும் வீடியோ பண்ணுவோம், வீடியோ பண்ண காலங்கள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 புல்லட் வச்சு நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ப்ரோ நம்ம மெயினாக எனக்கு என்னன்னா, இப்போ தண்டர்பர்டு வருது, இல்லை கிளாசிக் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கிளாசிக்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டி ரெடியாக இருக்கு ஃபுல்லாக. ஓகே. ஸோ இப்போ இதில் டிஸ்மேண்டில் பண்ணுற ஸ்பார்ஸ் பண்ணுற டேங்கோ அதே தான் திருப்பி நீங்கள் இந்த வண்டிக்கு எப்படி நீங்கள் மாற்றுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். பொருளாக மிஸ்மேட்ச் ஆகாதா? ஏன்னா இவ்வளோ வண்டி ஒர்க் பண்ணுறீங்கல்ல. கைஸ், ரொம்ப ஒரு சூப்பரான கொஸ்டின். 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆனவருக்கு பிரதர் கொஞ்சம் தெளிவாயிட்டு இருக்காப்லன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் எக்ஸ்பீரியன்ஸ் மேக்ஸ் எ மேன் பர்ஃபெக்ட். கைஸ், பிரதர் கேட்குறது என்னன்னா, இந்த வண்டியை பிரிக்கிறோம், இந்த வண்டியும் பிரிக்கிறோம். பிகாஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு பேட்சில் மினிமம் 5லேருந்து 6 வண்டி பிரிப்போம். ஒரு மாதத்துக்கு 15லேருந்து 20 வண்டி ரெடி பண்ணுறோம். ஸோ இந்த வண்டியோட பொருள் இதில் வந்து மிக்ஸ் ஆகிடாதா? இந்த மட்காடும் இதுவும் கிராஷ் ஆகிடாதா? டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, we have more than 20 ஸ்டாஃப்ஸ் நம்ம கராஜில். 20 பேருக்கு மேலே ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஒரு வண்டி டிசம்பிள் பண்ணும்போது 2 பேர் வருவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வண்டி பிரிக்கிறதுக்கு முன்னே 4 சைடு ஃபோட்டோ எடுத்து எங்களோட குரூப் இருக்கும், வந்துடும். அதுக்கப்புறம் இதுக்குன்னு தனியாக டாக்குமெண்ட் போடுவோம். ஸோ தட் இந்த வண்டியோட இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஸோ இதோட பிரிக்கிற பொருள் எல்லாமே இங்கே பாக்ஸஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்பர் போட்டு இதோட மெட்டீரியல் அது உள்ளே போகும். அதே பெயிண்டிங் போகும்போது தனித்தனி சேஸ் நம்பர் போயிட்டு வரும். வரும்போது எந்தெந்த வண்டி எதுன்னு. ஸோ இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் இருக்கிறனால டென்ஷன் கிடையாது. அண்ட் வண்டி நம்பரும் இருக்கும். ஸோ சப்போஸ் இந்த மட்காடு வந்து ரஸ்ட் ஆகி டேமேஜ் ஆயிடுச்சுன்னா வில் ரீப்ளேஸ் நியூ திங். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிவிகே தமிழக வெற்றி கழகம், ஸோ அந்த தீம்லேயும் அஜித் சார் யூஸ் பண்ணிட்டு இருக்க ரேசிங் தீம்லேயும். ஸோ இன்றைக்கி இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது. டோன்ட் மிஸ் இட் அவுட், பிகாஸ் இட்ஸ் கோயிங் டு வெரி ஸ்பெஷல் எபிசோட். சரிங்க ப்ரோ, நம்ம ஃபர்ஸ்ட் விஜய் சார் தீம்லேருந்து ஆரம்பிச்சிடலாம் நினைக்கிறேன். ஏன்னா பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது, நீங்கள் போட்டு ஆல்மோஸ்ட் மில்லியன் வியூஸ் கிட்டலாம் போயிட்டு இருக்கு. இதே தீமில் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கண்டிப்பாக சொல்லுங்க. ஆர்டரே வந்துருச்சு. அதாவது வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும், விஜயானா தமிழக வெற்றி கழகம் ரொம்ப பேர் வந்துட்டு இணைஞ்சி ரொம்ப ஒரு துடிப்போட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம். ஸோ அதில் ஒரு முக்கியமான நிர்வாகிக்கு தான் இந்த வண்டி. இது வந்து ரொம்ப பேர் நினைக்கலாம் இது வந்து ஸ்டிக்கரிங் மாதிரி பண்ணுறாங்க. கைஸ், தீஸ் ஆர் ஆல் பியூர்லி பெயிண்டிங். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக விஜயானோட ஃபோட்டோ, அவங்களோட ஃப்ளாக் க்ராஸ் பண்ணுற மாதிரி, அவங்க தொண்டர்கள்லாம் உற்சாகமாக, இங்கே அவங்களோட ஃப்ளாக். ஸோ 2 யானைகள், அந்த மயில், அந்த ஸ்டார்ஸ், தமிழக வெற்றி கழகம். அண்ட் இந்த பக்கம் வந்துட்டு ஒரு படத்தில் 2 கை இப்படி வச்சுருப்பாப்பில், எல்லோரும் பார்த்துப்பீங்க. அதுக்கு நடுவில் தமிழ்நாடு மேப் வச்ச மாதிரி. ஸோ இந்த வண்டி ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. அலாய்வில் வித் டியூப்லெஸ் டயரும் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, மட்கார்ட்ஸ் எல்லாமே அந்த கலர் தீம்லேயே. அண்ட் திஸ் இஸ் பேர்ல் ஒயிட். ரொம்ப பேர் கேட்பீங்க மில்க் ஒயிட் அண்ட் பேர்ல் ஒயிட். எக்ஸோட சீட்டுமே காட்டுறேன், நல்லா லாங் ரைட் போகிற மாதிரி. ஸோ எப்படி வந்துட்டு விஜயானா இதில் கலக்கிக்கிட்டு இருக்காப்லையோ அதுக்கு ஈக்குவலாக
தளபதி 2 பேர் எப்படியோ இப்போ தளபதி இப்போ தலையை பார்ப்போம் வாங்க. ஸோ மேபி நீங்கள் நினைக்கலாம் என்ன பிரதர் பழைய வண்டியவே திருப்பி வீடியோஸ் போகிறீங்களா? சிகைஸ் டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா அஜித் சார் ரேசிங் கார் இருக்குது, அந்த கான்செப்டில் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ இன்னொரு நண்பர் அவங்களோட தீவிர ரசிகர் எனக்கும் அந்த மாதிரி வேணும். ஏன்னா சிஎஸ்கே மேட்ச் பார்க்க போகிறோம். ஒருத்தர் மட்டும் அந்த சிஎஸ்கே டிஷர்ட் போடுறாங்க, பார்க்க வரவங்க எல்லாருமே போடுறாங்க. இன்ஃபேக்ட் தோனியும் அந்த டிஷர்ட் தான் போடுறாப்ல. பட் இவங்களும் பட் குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் கூட இருக்கலாம். நான் என்னத்துக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, ரொம்ப பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க இந்த அஜித் சாரோட தீம் பண்ணும்போது, கைஸ் காப்பிரைட்ஸ் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி அவங்க டீமுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ண போகிறோம், உங்களுக்கு எவ்வளோ பெரிய கேஸ் ஆக போகுது. கைஸ் நம்ம வந்து ஒரு சின்ன கராஜ் வச்சுருக்கோம். சார் வந்துட்டு கோடிக்கணக்கில் ரூபா இருக்கிற ஒரு கார் ரேசிங்கில் யூஸ் பண்ணுறாப்புல. நம்ம அதோட லவர்ஸ் எப்படி வந்துட்டு தோனி வந்துட்டு எப்படியும் அந்த டிஷர்ட் ஒரு 3000 ரூபா இருக்கலாம், 4000 ரூபா இருக்கலாம். இந்த ஒரிஜினல் சிஎஸ்கே டிஷர்ட் 100 ரூபாய்க்கு வெளியே மார்க்கெட்டில் இருக்குது. அதை போட்டுட்டு நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. இல்லை ஒரு 300-400 வைங்க. அதே மாதிரி ஃபேன்ஸு லவ் பண்ணுறாங்க அவங்க காரை. அவங்களுக்காக எங்களால் முடிஞ்சதை புல்லட்டில் அவங்ககிட்ட இருக்குது. இப்போ இவங்களால போயிட்டு ஒரு போர்ஸ் கார் வாங்க முடியுமானா? ஆமாம், கண்டிப்பாக எல்லாரும் அஃபோர்ட் பண்ண முடியாது. சிகைஸ் அதனால் யாரும் வந்துட்டு இந்த மாதிரி தப்பாக வந்துட்டு கமெண்ட்டோ பண்ணாதீங்க. பிகாஸ் அந்த ஃபேன் கூட மனசு கஷ்டப்படுவாங்க. பிகாஸ் நாங்கள் பிரச்சனை கிடையாது, நாங்கள் எங்களோட வேலையை எல்லாரும் கேட்குறத பண்ணி கொடுக்குது. பட் அந்த கமெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சிம்பிளாக அந்த கமெண்ட்டில் உள்ள அந்த பர்சனை எடுத்து இதை ஒரு கான்ட்ரவர்சியாக பண்ண முடியும். நம்மளுக்கு அது தேவையில்லாத விஷயம். நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரி பண்ணியிருக்கோம். பிகாஸ் தலா அஜித் சார் 2 கோடி ரூபா போர்ஸில் பண்ணுறாங்க, அது வேறு. நம்ம பண்ணியிருக்கிறது ஒரு 2 லட்ச ரூபா புல்லட்டில் பண்ணுறோம். ஸோ ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஸோ தேவையில்லாத கான்ட்ரவர்சி பண்ணாதீங்க. ஸோ பாருங்க, நல்லா இருந்தால் என்ஜாய் பண்ணுங்க. மெயினாக இப்போ ரெண்டும் பார்த்தா கிட்டத்தட்ட இந்த ஒயிட்டு ஆரஞ்சு ரெட்டு ஒரே பேக்ரவுண்டில் இருக்க மாதிரி தான் இருக்கு. அஃப்கோர்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடி ஐட்டம் தவிர மற்றதெல்லாம் பிளாக் பண்ணதால இது பெயிண்டிங் இன்னும் ஹைலைட்டாக தெரியுது ப்ரோ. ஸோ மேஜர் ஒயிட்னால கீழே எல்லாமே நீங்கள் இன்ஜின்லேருந்து எல்லாமே பிளாக் பண்ணிட்டீங்க, அதனால இந்த ஒயிட் இன்னும் ஹைலைட்டாக தெரியுது. ஸோ இந்த வீடியோவில் பார்க்குறவங்க நீங்கள் 2 பைக்கில் உங்களுக்கு எந்த பைக் அவுட் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம அஜித் பிடிச்சிருக்கா விஜய் பிடிச்சிருக்கா அது ஜென்யூனா நம்ம தளபதி ஃபேன்ஸை நம்ம இங்கே கேட்கல. அஜித் அண்ணானுக்கோ சரி விஜய் அண்ணானுக்கோ நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ விஜய் அண்ணா கான்செப்டில் இந்த வண்டி எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். அண்ட் அஜித் சாரோட அந்த தீமோ எது பிடிச்சிருக்குன்றதை டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இன் பிட்வீனில் வேறு வண்டி வரும், அது பிடிச்சிருந்தா கூட அதையும் சொல்லுங்கள். என்ன சொல்கிறீங்க? கண்டிப்பாக ப்ரோ. இது வந்து இந்த ஊரில் வந்து ஒரு வண்டி தான், அதாவது இந்த தனியாக யூனிக்காக ஆமாம் அப்படின்வாங்களா அந்த அளவு ரெடி பண்ணியிருக்கீங்க. நான் பெயிண்டிங் பார்த்துட்டே இருக்கலாம் போல், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த வண்டியை ஓட்டிட்டு போனால் எங்கே இந்த பெயிண்டிங் பண்ணாங்க, எங்கே ரெடி பண்ணாங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க ப்ரோ. எல்லாம் அந்த அளவு யூனிக்காக இருக்குது. நம்ம நிறைய வண்டி பண்ணியிருப்போம், இந்த வண்டி எனக்கு பர்சனலாக இன்னும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. சொல்லிடுறேன் டெஃபினட்டாக. சிகைஸ் ஒன் யூனிக் மாஸ்டர் பீஸ் சொல்லுவாங்களே, இதே கான்செப்டில் ஓல்டு புல்லட்டை கர்நாடகா கோலார் கேஜிஎஃப் எல்லாருக்கும் தெரியும், கேஜிஎஃப் படம் பார்த்தா அந்த கேஜிஎஃப் கோலாருக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். மக்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு ரீச். ஸோ அதே கான்செப்டில் தான் இதை பண்ணியிருக்கோம். அண்ட் திஸ் ஆர் ஆல் பியூரிஃபை. நீங்கள் வந்து பாருங்களேன், ஸோ எத்தனை லேயர் பெயிண்ட் பாருங்கள். ப்ளூ, ஸ்கை ப்ளூ, டார்க் ப்ளூ, ரொம்ப டார்க்காக இருக்கும். இது வந்து ப்ரௌன் ஆரஞ்சு மிக்ஸ். அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஸ்கின் டோன், கோப்ரா ஸ்கின் டோன், எத்தனை லேயர். அண்ட் இதெல்லாம் பண்ணி பிபிஎஃப் போட்டிருக்கோம். உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுதா? ஸோ கைஸ் பிபிஎஃப் போட்டிருக்கோம். எதுக்காகனா லைஃப் நல்லா வரணும்னு. சைட் பாக்ஸஸுமே இந்த மோனோகிராம் ராயல் என்ஃபீல்டில் விற்கிது, அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 2 மட்கார்ட், சைட் பாக்ஸஸ், டேங்க், இந்த அலைவில் வித் டியூப்லெஸ் டயர். அண்ட் இந்த டயர் பார்த்தீங்கன்னா சைடில் ஆஃப் ரோட், ஃப்ரண்ட்டில் ஆன் ரோட். கைஸ் எதுக்கு அண்ட் இந்த ஹெட்லைட்ஸ்லாம் பாருங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ரொம்ப மார்க்கெட்டில் வர்றது எல்லாமே நம்ம கொண்டுட்டு வந்துட்டுருக்கோம் உங்களுக்காக. கைஸ் இந்த வண்டி சீட்ஸ் டியூவல் சீட்ஸ்னால் ஆமாங்க. ஸோ சிங்கிள் சீட் கொடுத்துருக்கோம், ஃபியூச்சரில் கொடுப்போம். ஸோ அந்த ஸ்டிச்சஸ் கூட பாருங்கள், அந்த சீட்டோட ஸ்டிச்சஸ் கூட இந்த ஷார்ப்பான ஒரு அந்த வி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதான் ஒரு எல்லா பைக்கும் வேற மாதிரி இருக்கு. அதில் ஸ்ட்ரைட்டு, இதில் வி பேட்டர்னு, இதில் பாருங்க, இதில் இந்த சீட்டில் வேற மாதிரி ரிப் டைப் சொல்லுவாங்க. கண்டினியூஸாக 1 2 3 4 ரிப் டைப் சொல்லுவாங்க. கைஸ் எல்லாத்துக்குமே ஒரு யூனிக்னஸ் கொண்டுட்டு வரணும் தான் எங்களோட ஒரு கான்செப்ட் தான். ராயல் என்ஃபீல்டுக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன். ஏன்னா பெயிண்டிங் பற்றி நம்ம அதிகமாக பேசிட்டு இருக்கோம், அது இல்லாமல் கம்ப்ளீட் இன்ஜின் ஒர்க்கு, அப்புறம் உங்களுக்கு அலாய்ஸ், டயர்ஸ். ஸோ அது மக்களுக்கு லைவாகவே வந்துட்டு லைக் சர்வீஸ் கரேஜ்ல ஒரு ஹிண்ட் காட்டிடலாம். அப்புறம் அடுத்தது உத்தரப்பிரதேஷ்லேருந்து வந்திருக்கு. ஆமாம், சொல்லுங்க கைஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உத்தரப்பிரதேஷ்லேருந்து ஓல்டு விண்டேஜ் புல்லட். ஆக்சுவலாக அப்பா இறந்துட்டாங்க அந்த கஸ்டமரோட. ஸோ இப்போ கஸ்டமர் எடுக்க போகிறாங்க, மேபி அவங்க அப்பாவுடைய காரியத்துக்கு போயிருக்காங்க, வந்து எடுத்துப்பாங்க. அப்பாவுடைய ஞாபகார்த்தமாக இருக்கணும், எனக்கு உங்களை ட்ரஸ்ட் பண்ணி சொல்லி ட்ரெயினில் அனுப்பி விட்டாங்க. இப்போ எடுத்துகிட்டே போகிறாங்க. இந்த வண்டி வரும்போது ரொம்பவே ஒரு பழைய கண்டிஷனுங்க, ரொம்ப ஸ்க்ராப் கண்டிஷன் சொல்லலாம். இப்போ வண்டி ஃபுல்லாக சூப்பராக
சென்னை டு லடாக் டு சென்னை அடிக்கலாம். அந்த அளவுக்கு நடுவில் ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணால் மட்டும் போதும். ஸோ அந்த அளவுக்கு தரமாக பிளேட்டிங்காக இருக்கட்டும், பெயிண்டிங், யூ கேன் ஜஸ்ட் see here. இங்கே வந்து பாருங்களேன் 3 கிராம். ஸோ இந்த போல்டு போட்டிருக்கோம். ரொம்ப பேர் கேட்கலாம், இந்த போல்டு போடும்போது டேங்க் ஓட்டே ஆகாதுன்னு. அப்படி கிடையாது, இதுக்குன்னு தனி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. வி டூ தோஸ் திங்ஸ். அண்ட் இந்த ஹேண்ட் லைன்ஸ் எல்லாமே இருக்குது, கோல்டு லைன்ஸ். ரொம்ப நீட்டாக ஒரிஜினாலிட்டியாக வேணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ இந்த வண்டி ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோ. ஏன்னா ஓல்டு வண்டி நிறைய பேர் வந்து மெட்ராஸ் பைக்கில் ரெடி பண்ணுவாங்களா கேட்டுட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு பிரேக் வரும் கண்டிப்பாக. ஸோ இந்த ஓல்டு புல்லட்டும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறாங்க. இது உத்தரப்பிரதேஷ் கஸ்டமருக்காக, நிறைய ஸ்டேட் கஸ்டமர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் இப்போ உத்தரப்பிரதேஷ் வந்திருக்கு. கண்டிப்பாக ப்ரோ அடுத்தது இது வந்து ஸ்டாக்காக ரெடி பண்ணியிருக்காங்க இந்த ஓல்டு புல்லட். அதுக்கு முன்னே இங்கே ஒரு மேட் ஃபினிஷோ காட்டுறேன். ரொம்ப பேருக்கு இந்த மிலிட்ரி மேட் ஃபினிஷ் பிடிக்கும். எங்கே வருங்களேன். ஸோ இட்ஸ் அ தண்டர்பர்ட் விச் இஸ் ஃபுல்லி கெட்டிங் ரெடி. இன்னும் லோட் ஆகலை. ஸோ ஹெட்லைட்ஸ் எல்லாமே ப்ராசஸில் இருக்குது. ஸோ மேட் ஃபினிஷ் லவருக்கு டெஃபினட்டாக சூப்பராக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் கோஸ்ட் ரைடர் ரொம்ப பேருக்கு பிடிக்கும். இந்த மாதிரி ஓட்டணுன்றது அந்த கோஸ்ட் ரைடர் படத்துலேருந்து பார்த்து ரொம்ப பேரோட. ஸோ இந்த கஸ்டமர் சேலம்லேருந்து நம்மளுக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. ஃபயர் தீம் இங்கே வந்து பாருங்களேன், அந்த ஸ்கெலட்டன் ஃபேஸ்லேருந்து அப்படியே ஃபயர் கம்பீரமாக போதும். ராயல் என்ஃபீல்ட் சீட்ஸ் எல்லாம் நல்லா ப்ராடாக, இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் நம்மளே பண்ணியிருக்கோம் கைஸ். இந்த பாதி ஸ்கெலட்டன் மறைஞ்சிருக்கு. அண்ட் இந்த சைடில் பாருங்கள் லிமிடெட் எடிஷன். அண்ட் இங்கே ஃப்ரண்ட்டில் ஒரு 3 ஸ்கெலட்டன். ஸோ இது வந்துட்டு நான், இது ஆனந்த் ப்ரோ, இது வந்து இந்த கேமராமேன் சார், நாங்கள் 3 கைஸ். இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு விஷயமும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம யூனிக்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம். டயரும் பெரிய டயர் போட்டிருக்காரு, நல்லா ப்ராடான டயர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் ஒரு ஸ்பெஷல் தெரியுமா, ஸ்கெலட்டன். நீங்கள் ஒரு இண்டிகேட்டர் கூட ஸ்கெலட்டனு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது ரிலேட்டடாகவே பிளான் பண்ணுறோம் கைஸ். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா எந்த கண்ட்ரியோ இல்லை எந்த ஸ்டேட், பிகாஸ் ரொம்ப பேர் வந்துட்டு அதர் கண்ட்ரிலேருந்து நம்மளை ட்ரஸ்ட் பண்ணி அனுப்பிட்டுருக்கீங்க. பிரதர் நான் வந்துட்டு துபாயில் இருக்கேன், நான் வந்துட்டு சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, மலேசியாவில் ஒர்க் பண்ண வந்திருக்கேன், என்னோடய வண்டி ஊரில் இருக்குது. நோ வரிஸ் கைஸ், ரொம்ப பேர் அனுப்பிட்டுருக்கீங்க. ஸோ உங்களுக்காக என்னன்னா, நீங்கள் வெளிநாட்டில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள் டீமை. வண்டி எந்த ஊரில் இருந்தாலும் மெட்ராஸ் பைக்கரை அனுப்பிவிடுங்க. நம்ம டீம் உங்களுக்கு வாட்ஸ்அப்போ இல்லை ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா மூலிமா உங்களை கோஆர்டினேட் பண்ணி இந்த மாதிரி வண்டி ரெடி பண்ணி நீங்களே எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த கஸ்டமர் மலேசியாவில் இருக்காங்க. TN51 ஓல்டு புல்லட்டு கமலதீன் சொல்லிட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் தமிழ்நாடு. ஸோ வண்டி ரெடி பண்ணிக்கோ. இப்போ மலேசியாவிலேருந்து வந்தாங்கன்னா இதை எடுத்துகிட்டு போவாங்க. ஓகே. ஸோ அந்த மாதிரி லைனாக ஒரு ஊர்லேருந்து ஒரு வண்டிங்க நம்ம கிட்ட வந்துட்டு இருக்கிறது. இதுவும் ஓல்டு விண்டேஜ் புல்லட் தான். ஸோ இவங்க முன்னாடியே நம்ம இப்போ அதர் கண்ட்ரியில் இருக்கவங்க புக் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வண்டி ரெடி பண்ணி இங்கே வரும்போது டெலிவரி எடுத்துருவோம். இதில் இன்னொரு ஸ்பெஷல் இந்த வாட்டி பாருங்கள், ரொம்ப பேர் நினைக்கிறேன் இங்கே வந்து பாருங்களேன், க்ளாஸி மேட் க்ளாஸி. இது ஸ்டிக்கராக நினைக்கலாம், ஸ்டிக்கரே கிடையாதுங்க, இதுவும் பியூர்லி பெயிண்டிங். ஸோ அப்படியே டேங்கும் காட்டுறேன். இங்கே வந்து பாருங்கள், க்ளாஸி மேட் க்ளாஸி, திஸ் ஆர் ஆல் பியூர்லி பெயிண்டிங். இந்த மாதிரி ரொம்ப க்ரியேட்டிவிட்டியான விஷயங்கள் எல்லாமே நம்ம மெட்ராஸ் பைக்கரில் பண்ணிகிட்ருக்கோம். ஹியர் வி ஹேவ் ஒன் மோர் மேட் ஃபினிஷ். ரொம்பவே ஒரு செக்ஸியாக இருக்குது பாருங்களேன். இன்னும் இதில் வந்துட்டு கொஞ்சம் பாலிஷ் ஒர்க்லாம் இருக்குது. முடிஞ்சதுன்னா see the quality of painting matte, அதுக்கு ஏற்ற மாதிரி சீட்ஸ், ரிப் டைப், ஃபினிஷிங் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வண்டிக்கும் நம்ம டைம் எடுத்தோம்னா நம்மளோட வீடியோஸ் ரொம்ப லென்த்தாக போயிடும் கைஸ். பிக் தேங்க்ஸ் டு எவ்ரிபடி, பிகாஸ் நீங்கள் கொடுத்துட்ருக்க சப்போர்ட்னால அண்டு ARK டைரிஸோட ஹார்ட் ஒர்க்னால அடுத்தடுத்த லெவலுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். பைக் பற்றி பேசினா இங்கே நம்ம நிறைய டைம் அப்படியே எடுத்துக்கலாம், சர்வீஸ் போயிடுவோம். டெஃபினட்டாக வாங்க. ஸோ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது வந்துட்டு மெட்ராஸோட கஸ்டம் ஸ்டூடியோ, இதை கஸ்டமைஸ் பண்ணுறது. நவ் வி ஆர் கெட்டிங் இன்சைட் திஸ் சர்வீஸ் சென்டர். ஸோ எங்கே நம்மளோட வெஹிக்கல்ஸ் எல்லாமே சர்வீஸ் நடக்கிறது, அதை வந்துட்டு ரீமாடிஃபிகேஷன் பண்ணுறது, இது எல்லாமே. ஸோ வெல்கம் டு மெட்ராஸ் பைக் கேர் கராஜ். அப்படியே வந்தீங்கன்னா டீம் எல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ ஒரு டைமில் வந்துட்டு மாடிஃபிகேஷன்லாம் ஏற்றுறாங்கன்னா அன்றைக்கி சர்வீஸ் இருக்காது. இப்போ நீங்கள் சர்வீஸ் மட்டும் இருக்கும், ஏற்ற மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அங்கே ஒரு தண்டர்பர்ட் எக்ஸ் ஃபுல் சர்வீஸ் நடந்துகிட்ருக்குது. அண்ட் அப்படியே இங்கே வந்து பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு மாடிஃபிகேஷனுக்காக டிசம்பிள் பண்ணுறது, அசம்பிள் பண்ணுறதும் காட்டுறோம்ல. இப்போ டிசம்பிள் பண்ணுறாங்க, இங்கே அவங்க வண்டியெல்லாம் பிரிக்கிறாங்க. ஸோ ஒரு வண்டிக்கு நான் சொன்ன மாதிரி மினிமம் 2 பேர். ஸோ இங்கே ஒரு 2 பேர் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வண்டியும் ஃபுல்லாக ஸோ டிசம்பிள் பண்ணும்போது இதுக்கான ப்ராப்பராக ஃபோட்டோஸாக இருக்கட்டும், இதோட மெட்டீரியல்ஸ். இங்கே பாருங்கள் பாக்ஸஸ், நான் சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள் பாக்ஸ், அங்கே இருக்குது பாருங்கள் பாக்ஸு, இங்கே இருக்குது. ஸோ ஒவ்வொரு பாக்ஸுமே இந்த மாதிரி அலாட் பண்ணியிருக்கோம். சுற்றி எங்களுக்கு பாக்ஸஸ் இருக்காங்க பாருங்கள், அதில் வண்டி நம்பர் போட்டிருக்கோம். இங்கே வந்து பாருங்களேன், TN63/95. ஒரு நாளுக்கு ஒரு வண்டி. இது முத்து குமார் 2 பேர். இது பாருங்கள் முத்து குமார் 2 பேர் வண்டி. அதோட மெட்டீரியல்ஸ் வச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது எந்த ஒரு கன்ஃபியூஷனோ எந்த ஒரு மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ இங்கே ஒரு வண்டி, இங்கே ஒரு வண்டி டிசம்பிள் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஹியர் வி ஹேவ் மேட் பிளாக் அடைச்சிருக்குது. இந்த வந்து பார்க்குறேன். ஸோ இன்ஜின் எல்லாம் மேட் பிளாக்கில் கேட்பாங்க அதெல்லாம். அண்ட் இதெல்லாமே அசம்பிள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறது.
ஸோ அடுத்த வண்டி ஒன்று பிரிச்சுட்டு இருக்காப்புல தம்பி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அண்ட் இது நம்மளோட ஸ்பேர்ஸ். கைஸ் ரொம்ப பேர் கேட்குறீங்க ஃபோன் கால்ஸ் ரெஸ்பான்ஸ். கைஸ் நம்மளோட சிஸ்டர் இருக்காங்க, ஃபோன் கால்ஸ் கண்டினியூஸாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கைஸ் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், பிகாஸ் டவுட் இருந்தால் தான் நம்ம ஏதாவது அவங்களுக்கு. இப்போ நம்ம அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இப்போ கம்ப்ளீட் இன்ஜின் ஒர்க் பண்ணோம் அந்த மாதிரினா எவ்வளோ நாள் எடுக்கும், இல்லை ஜெனரல் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ நேரம்? ஓகே கைஸ், நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் தமிழ்நாடு இருக்கீங்க, எனக்கு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, மாடிஃபைட்னா டெஃபினட்டாக 1 monthல 2 months மினிமம் ஆகும். அது எந்த சேஞ்சஸ் கிடையாது. சர்வீஸ்னால் நீங்கள் ஊரில் அனுப்பிவிட்டிங்கன்னா மேக்ஸிமம் 2-3 days. பட் இன்ஜின் ஒர்க்காக மேக்ஸிமம் 1 week ஆகும் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணுறது. ஓகே ஃபுல்லாக நம்ம ஸோ கராஜையும் காட்டியாச்சு, பிகாஸ் ஆமாம் வீடியோ லெட்டாக போனால் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நான் அதை காட்டுறேன். கைஸ் இப்போ நம்ம சர்வீஸ் பண்ணுறது. இப்போ அந்த சர்வீஸுக்கு முன்ன பைக்ஸ் பார்க்கிங் இருக்கும் ரைட், வாங்க நான் காட்டுறது. கைஸ் எப்படி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போனோடனே சேஃபாக செட்டில் ஆகும் ஒரு ரூமில். பைக்குக்கு நாங்கள் ரொம்ப மரியாதை கொடுக்குறோம், எஸ்பெஷலி புல்லட், பிகாஸ் வி லவ் புல்லட். நாங்கள் புல்லட் மட்டும்தான் பண்ணுறோம் அதிகமாக. கைஸ் இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ ராயல் என்ஃபீல்ட், இது எல்லாமே கஸ்டமரோட இது, எங்களை ட்ரஸ்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ சேஃபாக ரொம்ப இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பர்ஃபெக்டாக லைனப்ஸ் பாருங்கள். இவங்க வீடியோ எடுக்கிறனாலே இந்த லைனப்ஸில் எப்போவுமே இந்த லைனப்ஸ் இருக்கும். என்ன பிரதர்? ஆமாம் கண்டிப்பாக. ஸோ இது சடனாக தான் இது உள்ளே வந்தோம். இங்கே வர சர்வீஸ்க்கு ரெஸ்டோரேஷனுக்காக வந்த வண்டி. ஸோ இதில் வந்துட்டு இது ஃபுல்லாகவே சர்வீஸ்க்கு வந்த வண்டிங்க. ஓகே. ரெஸ்டோரேஷனுக்கு இதே மாதிரி ஒரு பார்க்கிங் ஏரியா பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அது வந்துட்டு நம்ம காட்டலை, மேபி அது அந்த பக்கம் இருக்குது. அதில் வந்து வெறும் மாடிஃபிகேஷன், இதெல்லாமே சர்வீஸ். ஆமாம் இதெல்லாமே சர்வீஸ். கைஸ் வாங்க ஒரு சூப்பரான விஷயம் காட்டுறேன். அதாவது வந்துட்டு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா, ARK டைரிஸோட 1 lakh சப்ஸ்கிரைபர் யூடியூப்பில் அடிக்கும்போது அந்த சில்வர் பட்டன் நம்மளோட சாப்டர் 3ல் ஓப்பன் பண்ணியிருந்தோம். அந்த நாள் மறக்க முடியாது. ஏன்னா நானே என் ஃபஸ்ட் டைம் ஒரு சில்வர் பட்டன் ஓப்பன் பண்ண ஒரு தருணம். அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் சமீபமாக வந்துட்டு 2 lakh சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்துட்டு 200 பிளான்ட் கொடுத்துருந்தோம். ஏன்னா இன்றைக்கி சிட்டியில் உள்ளவங்களுக்கு மரத்தை கொடுத்தோன்னா லைக் நெட்டு வைக்கிற அளவுக்கு இடங்கள் இல்லை. பட் சேம் டைம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது அந்த சீட் பால் சொல்லுவாங்க, அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஸோ செடி மரத்தை அங்கிட்டு இந்த பக்கம் செடி. ஸோ செடி கொடுக்கும்போது சிட்டியில் உள்ள கஸ்டமர்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு போனாலும் வீட்டில் வச்சு அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து 3 lakhs சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது வந்துட்டு 3 lakh சப்ஸ்கிரைபர் ARK டைரிஸ் வீடியோஸ் அச்சீவ் பண்ணனால ஸோ 300 செடிகளை வந்துட்டு பிரதர் வந்து எங்கள் கராஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச். இது எல்லாமே மக்களுக்கு தான். நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா, நம்மளோட கேரேஜ் ரெடில்ஸில் இருக்குது. ஸோ நியர்பையில் இருந்தீங்கனாலும் வந்து உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட் எடுத்துகிட்டு போங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பூச்செடி ஒரு 300 பிளான்ட் இருக்குது. கைஸ் சில பேர்லாம் இங்கே பாருங்க கஸ்டமர்ஸ் எடுத்து இப்பயே செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இதில் ஒரு செடிகளை இங்கே வந்து பாருங்களேன், காட்டுறேன் எவ்வளோ அழகு. சும்மா அப்படி குடுக்குடுலாம் கொடுக்கல, இங்கே பாருங்க பிளான்ட் அதிலே இருக்குது. இங்கே பாருங்களேன். ஸோ கைஸ் இந்த 300 பிளான்ட் வந்துட்டு 3 lakh சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்துட்டு லைக் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்து 4 lakhsக்கு வந்துட்டு இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணுவோம். ஸோ அடுத்தடுத்து உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதான் ப்ரோ, நான் 1 lakh அப்போ நம்ம சில்வர் பட்டன்னு ஒரு 100 பிளான்ட் கொடுத்தேன். கண்டிப்பாக கொடுத்தோம். ஸோ சாரி அது 2 லட்சத்துக்கு 200 பிளான்ட், 3 லட்சத்துக்கு 300 பிளான்ட். ஸோ 1 லட்சம் நம்ம ஏறும்போது அந்த பிளான்ட்டோட எண்ணிக்கை ஏறிட்டே இருக்குது. ஸோ இட்ஸ் க்ரோயிங். ஒரு மர செடி மாதிரி தான் வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கிறதுனால இந்த பூச்செடி நல்லா பார்த்துப்பீங்கன்னா நீங்க மெட்ராஸ் பைக்கர் வந்து உங்களுக்கு டெஃபினட்டா அதுக்கு எக்ஸாம்பிள் இங்கே சில செடிகள்லாம் இருக்குதாங்க பாருங்களேன். இதெல்லாமே சில இது இங்கேருந்து நம்ம வச்சது தான் ரொம்ப சூப்பராகவே வந்துட்டு இருக்கு. கைஸ் ARK டைரிஸ் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறதா இருக்கட்டும், மெட்ராஸ் பைக்கரோட கராஜ் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கணும், நீங்கள் கொடுத்துட்ருக்க சப்போர்ட்னால ஸ்க்ராப்லேருந்து நம்ம ஆண்டவனோட சப்போர்ட்னாலும் அடுத்தடுத்த லெவல். அண்ட் டெஃபினட்டாக ஹார்ட் ஒர்க் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் இல்லை. ஏன்னா சில பேர் கோயில் மட்டும் போய் சாமி கும்பிட்டா மட்டும் பத்தாதுங்க, அவங்களுக்கு உழைச்சாதான். ஸோ உழைப்பு இருக்குது. ஸோ உழைச்சிக்கிட்டே இருங்க எல்லாருமே. ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். அண்ட் ஒன்ஸ் அகெயின் வி விஷ் ARK டைரிஸ் கிராண்ட் சக்ஸஸ். அடுத்து 400 சப்ஸ்கிரைபரில் சீக்கிரமாகவே வந்துட்டு ரீச் பண்ணுறோம். அதான் 400K 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் தான் நீங்கள் ராயல் என்ஃபீல்டு வச்சிருக்கீங்கன்னா மெட்ராஸ் பைக்கர் ஷாப் பார்த்தீங்கன்னா 4 வருஷமாக நம்ம இதே தான் சொல்லிட்டு இருக்கோம், ஒன் ஸ்டாப் சொல்யூஷனு. ஸோ நீங்கள் சர்வீஸ் பண்ணாலும் சர்வீஸ் பைக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அடுத்த ஸ்லாட்டுக்கு அண்ட் ரெஸ்டோரேஷனுக்கு நம்ம இன்னும் 2 பில்டிங் தள்ளி இருக்குது, முடிஞ்சால் நம்ம இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறோம்.
வரும் நம்ம பேஜுக்கு வரீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷாப்போட ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்க ஷாப் சென்னை ரெட்டில்ஸில் மட்டும் கிடையாது, பெரம்பூர், அப்புறம் வந்து மறைமலை நகர், இவங்களோட பிரான்ச் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்குது. இன்னும் நிறைய இடத்துல வந்து ஓப்பன் ஆக போகுது. ஸோ அதோட அப்டேட் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான இன்னொரு பண்ணுறேன்.